ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. பன்னீர் நெஸ்ட் ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. குழந்தைங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கு நான் நல்லா வேக வச்சு அதை ஸ்மாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ துருவின சீஸை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கை வேக வைக்கும் போதே நான் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க. நீங்கள் அப்படி வேக வைக்கலட்டா இந்த டைமில் நீங்கள் இதில் உப்பு சேர்த்து நீங்கள் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மாதிரி ஷேப்பில் நம்ம நெஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த ஷேப்பில் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம மைதா எடுத்துக்கலாங்க. மைதா நல்லா நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா நெக்ஸ்ட்டு, அதை இதில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேமியாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம எண்ணெயை சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட நெஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் வைக்கக்கூடிய முட்டைக்கு நான் என்ன ரெடி பண்ண போகிறேன்னா, பன்னீரை நல்லா துருவி எடுத்துருக்கேங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா நம்ம ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா பிரெட் கிரம்ஸ் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்து மீடியம் ஃப்ளேமில் எண்ணெயை வச்சு ஜஸ்ட்டு நம்ம போட்டு எடுத்தால் போதும். கலர் மாறணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் சூடு பண்ணி இதை நம்ம போட்டு எடுத்தால் போதும். நம்மளுடைய முட்டையும் ரெடி ஆகிடும். பாருங்கள், போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்குலாம் நான் எடுத்துட்டேன். இப்போ நம்மளுடைய பன்னீர் நெஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.